ஹலோ நண்பா, வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கான வீடியோ என்ன பார்க்க போறேன்னா, நான் இப்போ ஆலந்தூரில் தான் இருக்கேன். ஆலந்தூரில் ஒரு ஃபார்மில் இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அண்ணனோட ஃபார்ம் தான். நானே ரொம்ப நாள் இந்த ஃபார்மை பார்த்துட்டு இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக எந்த ஃபார்மையும் நம்ம காட்டினது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்த பிளான் தான் இது. பிளான்லாம் சூப்பராக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு டப்புன்னு கேமராவெல்லாம் எடுத்து டக்குன்னு ஷூட் அடிச்சு உங்களுக்காக வீடியோவாக போட்டு வச்சிருக்கேன். நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. சரி வாங்க வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹலோ நண்பா, இது நம்ம மிஸ்டர் பர்ட்ஸ் ஃபார்ம். இது ப்ரீடு ப்ரைஸ் எல்லாம் சொல்லுங்கள். இது வெண்டைல்மா, ஒயிட் பாயிண்ட் வெண்டைல் 2500 பேரு. வயலட் மாஸ்க் இருக்குது, மோவோ மாஸ்க் இருக்குது. வயலட் மாஸ்க்கு 3500 ஒரு பீஸு. மாவோ மாஸ்க்கு 2000 இருக்குது இப்போ. பட்டு இன்னும் எல்லாம் பிரித்து போட்டு இன்னும் ப்ரீட் பண்ணல. இன்னும் ஜெண்டர்னு தெரியல. ஆமாம், ஜெண்டர்லாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு நான் இன்னும் ப்ரீடிங் போடல. இப்போ சீசன் வந்துச்சுன்னா ப்ரீடிங் போடணும். ஓகே. ப்ளூ மாஸ்க்கு இது 1500 ஒரு பீஸு. குட்டி யங்ஸ்டர் தான் கொடுக்குது. இதெல்லாம் என்கிட்ட இருக்குது. இப்போ ப்ரீடிங் பேர் இன்னும் முட்டை இது ஆகலை. எல்லாமே ஆஃப்ரிக்கனில் கூட ஹேண்ட் ஃபீடிங் சிக் தான் தருவீங்க. ஹேண்ட் ஃபீடிங் அதான் அது செமியில். ஓகே. ப்ளூ பைனாப்பிள் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு வந்து 4000 கொடுக்குது. ஹேண்ட் ஃபீடிங் சிக் 4000. ப்ளூ எலசோட ப்ளூ பைனாப்பிள் பேர் பண்ணிக்கிறேன். அது ஒரு சிக்கை பார்த்து தான் சொல்ல முடியும் அது என்ன ரேட்டுன்னு. ஓகே. ப்ளூ வந்து ப்ளூ கிரீன் சிக்கு 5000 சிக்கு. பிளாக் கேப் பேர் இது. இது ஆக்சுவலாக வந்து சிக்கு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு தான் தரேன் நான். 8000. ஆமாம், ஒரு சிக்கு. பேர்லி கண்ணர் இது ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு 7500 ஈச். க்ரீன் மாங்க்கு ஆஃப்லைன் இது சின்னமன் மாங்க்கு. சிக்கு வந்து 10,000 ஈச் கொடுக்குது. 10,000. ஆமாம், ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு. ப்ரீட் பேர் என்னது? லொட்டினோ, பீச் லொட்டினோ. அது சிக்கு வந்து 1100 தரேன். பட்டர்ஃப்ளை காக்டெயில் 15,000 பேர் ஆகும். பெரிய பேர். இப்போ யங்ஸ்டர் ஒன்றும் கொடுக்கல. இது ஒன்றும் கொடுக்கல. 15,000 ஆகும். நான் எடுத்துக்கிறது 15,000 பேர் எடுத்துக்கிறேன். இன்னும் ப்ரீடிங் போடல. ஓகே. ப்ளூ மார்க்கு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு 10,000 தரேன். 10,000 ஈச். க்ரீம் லொட்டினோ சிக்கு 1200 தரேன். சிக்கு ரெட் மஸ்கி வடை வந்து 3000 கொடுக்குறேன். 3000 ரெட் மஸ்கியா. ப்ளூ எல்லோ சைடு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு வந்து 5500 ஈச். 5500. ஓகே ஈச். ரெட் ஃபேக்ட்ரு பைனாப்பிள் ரெட் ஃபேக்ட்ரு 3500 சிக்கு. ஆமாம், ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு 3500. எல்லோ சைடு ரெட் ஃபேக்ட்ரு 3000 ஹேண்ட் ஃபீடிங் சிக் கொடுக்குறேன். எல்லோ சைடு ரெட் ஃபேக்டரா? ரெட் ஃபேக்ட்ரி. ரெண்டு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு 6000 தரேன். 6000. ஓகே. கண்கொண்டு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கன் 9000 கொடுக்குறேன். 9000. தாண்டி ப்ரீடு அப்புறம் ப்ரைஸ். ரெட் மிஸ்க்கு யங்ஸ்டர் வந்து 3000 ஆகும். 3000 பேரு. ஓகே. இந்த பைனாப்பிள் கண்ணூர் 3500 ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு கொடுக்குறேன். சிங்கிள் பீஸ். எவ்வளோ அங்கிள் ரேட்லாம் எவ்வளோ வருது? இது பீஸில் வந்து 4000. 4000 பீஸ்.
ஃபார்மோட லொக்கேஷன் அப்புறம் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபார்ம் லாகு அப்புறம் வந்துட்டு சிக்ஸ் ரேட்டு அதெல்லாம் பார்த்துருப்போம். ஆலந்தூர் பக்கத்தில் யார் யாரெல்லாம் நியர்பையாக இருக்கீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அவர் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறாரு. பர்சனலாக நல்ல நல்ல ஐடியாஸ்லாம் தராரு. ஃபார்ம்ஸ் எல்லாம் எப்படி வைக்கிறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறதுலாம் அவர் போய் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நமக்கு நம்ம சேனலில் கண்டிப்பாக அடிக்கடி போடுவேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல்ன்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தினைக்கும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நண்பா. என்ன சிலம நின்று இருக்காரு அப்படியே பொறுமையாக இருக்கும்.